எக்மோர் மிர்ச்சி எக்ஸ்பிரஸில் மட்டன் பிரியாணி காம்போ ஆர்டர் போட்டிருந்தோம். 6 to 7 பீப்புள் சாப்பிட்ற மாதிரி மட்டன் பிரியாணி பக்கெட்டும், சிக்கன் 65 சிக்கன் கபாப்னு சொல்லி ஏகப்பட்ட சைட்ஸும் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து வச்சுட்டு பார்க்கும்போதே ஒரே டெம்டிங்காக இருந்துச்சு. டெசர்ட்ஸுக்கு காலா ஜாமுனும் பிரெட் அல்வாவும் கொடுத்துருந்தாங்க. சாலட், 8 எக்கு, நிறைய மட்டன் பீஸ் போட்டு மட்டன் பிரியாணி எல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. மட்டன் பிரியாணியோட மட்டன் பீஸ் வச்சு சாப்பிடும்போது இந்த டேஸ்ட் இருக்கே அடடா சூப்பராகவே இருந்துச்சு. மட்டன் பீஸ்லாம் சூப்பராகவே வெந்திருந்துச்சு. நம்ம எப்பவும் போல் நம்ம ஸ்டைலில் மட்டன் பீஸு, எக்கு, சிக்கன் 65, சிக்கன் கபாப்பு, சாலட் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு ஒரு பெரிய பைட்டு போனோம். அதை சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கே அடடா. பின்ன பிரியாணி மட்டும் கொஞ்சம் அரைவேக்கடாக இருந்துச்சு, இருந்தாலும் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எங்கள் 5 பேர்த்துக்குமே இது ஃபுல் ஃபில்லிங்காக இருந்துச்சு. என்ன ரேட்டு தான் 2000 ருபீஸு, பட் இருந்தாலும் ப்ரீ ஆர்டர் பண்ணாமே நமக்கு இது கிடைக்கிது. வீட்டுக்கு எதாவது ஃபேமிலி பார்ட்டினா தாராளமாக இதை ஒரு